Hi, this is Madhu from BOP channel. In the video, edukana padivu appadina examinations vandu namma apply pananum. So namma July 2021 ku vandu examination ku vandu application form vandu fill pananum. So adu eppadi fill pandrathu abdingra process da na indha video la solla poren. So video skip pannaama paarenga yaarukada apply pananum appadina ungalukku rombave useful ah irukum. So video skip pannaama paarenga vaanga ippa video ku la polam. First Google la open panikenga. Adula vandu TNDLU appdi solla neenga type panninga appadina கீழ வந்து வரும் சோ ஃபர்ஸ்ட் லிங்க வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கங்க சோ வெப்சைட் குள்ள போயிரும் சோ வெப்சைட் குள்ள போனோனே ஃபர்ஸ்ட் வந்து இருக்கும் எக்ஸாமினேஷன் செக்ஷன் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்டிங் எக்ஸாம்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸ் அப்படினு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் இருக்கும் சோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கங்க சோ கிளிக் பண்ணோனே ஃபர்ஸ்ட் இதுல ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஜூலை 2021 அத கிளிக் பண்ணிக்கங்க सो क्लिक पड़ोने वो पा वो मोबाइल पड़ी पाया वो फर्स्ट डेस्कटॉप साइट वो वो डेस्कटॉप टाइप साइड मूणु बटन क्लिक पड़ोने डेस्कटॉप साइट के पोम क्लिक पड़ी फुल व्यू वो सो ना वो ना 3 इयर्स एलएलबी की वो ना अप्ले पड़ी काम करेंदा एल फार्मेटे 5 इयर्स सो 5 इयर्स हॉनर्स के अदारा सो वो ना वर और अप्लिकेशन मैं एप्ली पड़े अभी वो डेमो काम करें अ्ले फार एक्साम 3 इयर्स एलएलबी मैं अप्ले पड़े अदार 5 इयर्स वादी 5 इयर्स क्लिक पड़ूंगो ना 3 इयर्स अप्ले फार दि एक्साम अब क्लिक पड़े सो उपन इपा 3 इयर्स एलएलबी अब कुछ जूले 2022 एक्साम अप्लिकेशन फॉर्म अब उमेल वो करंटा यूस पड़ी अंत इमेल वो अब वे इमेल ना अप्ले पड़ो अब स्विच अकाउंट को इमेल वो चेंज पड़ा अदक मेल केटा सो ना वो डेमो को दाँ एल इंफर्मेशन को प्पर उ इंफर्मेशन एनवो करेक्टा को मेल कोटे अदी वो अब सो वो अंत एक्साम अप्लिकेशन फॉर्म फिल पड़क कुछ इंस्ट्रक्शन वह कुत्तर अब प्रोसेस अप्लिकेशन सबमिट पड़नों हार्ड कॉपीलो इमेलो वो नाम अनुपकूड़ा अब कंसिडर पड़ माटो अब स्टूडेंट्स वो फॉर्म फिल पड़क इंस्ट्रक्शन वो ना पड़ी फिल पड़ा அதுக்கப்புறம் வந்து வேலிட் டீடைல்ஸ் கரெக்ட்டான டீடைல்ஸ் மட்டும் தான் வந்து ஸ்டூடண்ட்ஸ் வந்து கொடுக்கணும் அத மட்டும் தான் அவங்க எடுத்துப்பாங்க அப்படி சொல்லி சொல்லிருக்காங்க என்னென்ன ரெஸ்பெக்டிவ் ஃபீல்ட்ஸ் வந்து என்னென்ன ஸ்டூடண்டோட கரெக்ட்டான வேலிட் டீடைல்ஸ் மட்டும் தான் கொடுக்க சொல்லிருக்காங்க அதுக்கு அடுத்து வந்து என்ன பேட்ச் ரெகுலேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும்ல நீங்க ஸ்டூடண்ட்ஸ் வந்து என்ன பேட்ச் ரெகுலேஷன்ஸ் இருக்குனோ அது வந்து கரெக்ட்டா வந்து செலக்ட் பண்ண சொல்லிருக்காங்க அதுக்கு அடுத்து பேங்க் சலான் வந்து கரெக்ட்டா வந்து ஃபீஸ் கட்டிட்டு அத வந்து கரெக்ட்டா கொடுக்க சொல்லிருக்காங்க அப்லோட் பண்ண சொல்லிருக்காங்க சோ अपलोड दि क्लियर कापी आफ दि चलान चलानो क्लियर कापी वो अल्लोड पड़ चलेंगे अदक अप्लिकेशन इलामें फॉर्म फिल पे सब्मिट पड़ी एद इनकम्प्लीट राीटेल्स वो कुटी अब अब वो रिजेक्ट पड़िड़े अब समर रिजेक्टड अब अदक अप्लिकेशन फॉर्म वो फिल पड़क लास्ट डेट अब 7th July 2021 लास्ट डेट ओके सो नेक्स्ट वो इंटरव्यूअर रजिस्टर नंबर सो रजिस्टर नंबर वो नंबरो नंबर वो कुछ ना वो एदो नंबर वो कुछ करेक्टा नंबर उरेक्टा नंबर अतको अद्वे इंटरव्यूअर नेम as per university records அப்படி சொல்லி கொடுத்திருக்காங்க உங்க யுனிவர்சிட்டி ரெக்கார்ட்ஸ்ல என்ன நேம் இருக்கோ அத வந்து கேபிடல் லெட்டர்ஸ்ல வந்து கொடுங்க block letters அப்படி சொல்லிட்டானா கேபிடல் லெட்டர்ஸ்ல வந்து கொடுத்துக்கங்க அதுக்கு அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் சோ ஏதாவது ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களோட கரெக்ட் டேட் ஆஃப் பர்த் வந்து சூஸ் பண்ணிக்கங்க கீழ கிளிக் பண்ணிட்டு सो करेक्टा डेट आफ बर्थ वो कुछ अद्त मोबाइल नंबर वो 10 डिजिटा अद्कना वो 91 प्लस 91 अंतमी एमें मुना करेक्टा उ मोबाइल नंबर इनमो अट्ठेंगे ओके नेक्स्ट वो मतबड़ी मेल ईडी कैटर उ मेल ईडिया वो कुछ
அதுக்கடுத்து அப்லோட் தி ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஸோ உங்களோட ரீசெண்டாக நீங்கள் என்ன பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கோ அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து யூனிஃபார்மில் இருந்தீங்கன்னா யூனிஃபார்ம் ஃபோட்டோ, இப்போ யாரோ யூனிஃபார்ம் வந்து ஃபோட்டோ இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் இயராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கலர் இதே கொடுத்துக்கலாம், அதனால நோ ப்ராப்ளம், எந்த ஒரு தப்புமே இல்லை. ஸோ அப்படி வந்து நீங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் காலேஜ் ஸ்டாஃப்ஸை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். யூனிஃபார்ம் போட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் அப்லோட் பண்ணணுமா இல்லை வந்து நார்மலாக கலர் ட்ரெஸ் போட்டது வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ஸோ நான் இப்போதைக்கு நான் ஒரு ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இமேஜ் வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போது இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நான் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இமேஜை வந்து நீங்கள் அடாப்ட் ஸ்கேனில் பிடிஎஃபாக வந்து கன்வெர்ட் படிக்கோங்க. நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ண ஃபைல் நேம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பராக வச்சு சேவ் பண்ணியிருக்கணும். ஸோ இங்கே அப்லோட் ஆனப்புறம் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் நம்பர் தான் அதில் தெரியணும். ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெதர் தி கேண்டிடேட் இஸ் விசுவலி சேலஞ்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நோ அப்படின்னு கொடுத்துருங்க. இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. அதுக்கடுத்து கேண்டிடேட் இஸ் ரீ அட்மிட்டடா அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு காலேஜில் படிச்சுட்டு மறுபடியும் வந்து வேறு காலேஜ் போயிட்டு ரீ அட்மிட் ஆகிருக்கீங்க, மறுபடியும் புதுசாக வந்து அட்மிஷன் போட்டு வேறு காலேஜில் இருக்கீங்க அப்படின்னா ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத வந்து சொல்லணும். ஸோ இல்லைனா இல்லைன்னு போட்டுருங்க. அதுக்கடுத்து உங்களோட காலேஜ் கரண்ட்டாக நீங்கள் எந்த காலேஜில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, லாஸ்ட்டாக எந்த காலேஜில் நீங்கள் படிச்சிங்களோ அதை வந்து நீங்கள் போடணும். ஸோ நீங்கள் முடிச்சு போயிட்டு அரியர் எக்ஸாம் எழுதுறோன்னா லாஸ்ட்டாக எந்த காலேஜில் படித்தாங்களோ அதை போடணும். ஸோ இப்போ கரண்ட்டாக யார் படிச்சுட்ருக்கீங்களோ நீங்கள் வந்து அந்த காலேஜை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் செலக்ட் தி பேட்ச் யூ பிலாங், ஸோ எந்த பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா 17 to 18 தான் வந்து நியூ ரெகுலேஷன்ஸ் பேட்ச்சு, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். நெக்ஸ்ட் பேஜ் போனோடனே வந்து ஃபார் கேண்டிடேட்ஸ் அட்மிட்டட் டூரிங் தி அகாடமிக் இயரில் 17 to 18 நீங்கள் ஆனுவல்ஸாக இருந்தால் ஃபஸ்ட் செமஸ்டர் என்ன, செகண்ட் செமஸ்டரா, நீங்கள் தேர்ட் செமஸ்டரா, என்ன செமஸ்டர் நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ ஃபஸ்ட் செமஸ்டர்னா ஃபஸ்ட் செமஸ்டர் எல்லாத்தையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் செமஸ்டர்னா செகண்ட் செமஸ்டர். இப்போ அரியர் இருந்துச்சுன்னா அரியரையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எந்த செமஸ்டரில் அரியர் வச்சிங்களோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபஸ்ட் செமஸ்டரா கரண்ட் செமஸ்டர் என்னவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேங்க் சலான் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கு பேக் சைடில் வந்து அவரோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கிளியர் அண்ட் விசிபிளாக வந்து பேங்க் சலானை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து சேவ் இமேஜ் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதோட ஃபைல் நேம் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைல் நேம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் .jpg அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் ஏதாவது வந்து மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபீ வந்து டியூவில் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து உங்களோட அப்ளிகேஷனை வந்து மார்க் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுடைய நீங்கள் வந்து எத்தனை சப்ஜெக்ட்ஸ் எழுத போகிறீங்க அப்படிங்கிறத வந்து எழுதணும், இன்க்ளூடிங் கிளினிக்கல் கோர்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்துமே நீங்கள் வந்து எத்தனை சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு போடணும். இப்போ ஃபஸ்ட் செமஸ்டர்னால் எத்தனை சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா 6 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஃபீ செலக்ட் தி அதர் ஃபீஸ் யூஆர் பேயிங் நவ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, கன்சல்ட் சர்டிஃபிகேட்டு, கன்வகேஷன் ஃபீஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டிக் பண்ணுங்கள். இல்லைன்னா இல்லை, உங்கள் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷனு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்டர் தி எக்ஸாம் ஃபீ பெய்டு எக்ஸ்க்ளூடிங் அதர் ஃபீஸ் அண்ட் சலான் ஃபீஸ். அதர் ஃபீஸோ இல்லை சலான் சார்ஜஸோ அதை தவிர்த்துட்டு நீங்கள் எத்தனை சப்ஜெக்ட்ஸ் வந்து கட்டுனீங்க ப்ளஸ் மார்க் ஸ்டேட்மெண்ட் ஃபீ ப்ளஸ் அப்ளிகேஷன் ஃபீ அதோட ஆட் பண்ணி எவ்வளோ அப்படின்னு சொல்லி போடணும். ஸோ அதை நான் ஆட் பண்ணதில் வந்து உங்களுக்கு வந்து 465 வந்திருக்குன்னா 465 அப்படின்னு சொல்லி போடணும். அதுக்கடுத்து வந்து டோட்டல் ஃபீஸ் பேங்க் சலானில் மொத்த அமௌண்ட் எவ்வளோ கட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து 475 அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இது வந்து பேங்க் சலானோட அந்த 10 ருபீஸை சேர்க்காமல் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் 10 ருபீஸ் சேர்த்து டோட்டல் ஃபீயை வந்து போட்டிருக்கேன். சலான் டேட் நீங்கள் என்ன டேட்டில் வந்து அந்த சலானை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் எப்படி என்றைக்கு வந்து பணம் கட்டினீங்களோ அன்னையோட டேட் மட்டும் தான் நீங்கள் போடணும். உங்களோட பிரான்ச் நேமு அதில் பிளேஸு அதை வந்து போட்டுக்கோங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் பேங்க்
கமா போட்டு மதுரை அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து சலானோட பெயர் வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீ நான் ஒரு இமேஜை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் வா நீங்கள் என்ன டாக்குமெண்ட்டாக நீங்கள் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஐ அக்ரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்து நெக்ஸ்ட் பேஜில் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மெயிலே வரும், நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லி ரிஜிஸ்டர்டு, சக்ஸஸ்ஃபுல்லி அப்ளிகேஷன் வாஸ் சக்ஸஸ்ஃபுல்லி ரிஜிஸ்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெயில் வரும். அதில் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலான டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்களோ அதுவும் வந்து வரும். ஸோ இவ்வளோதான் வந்து ப்ராசஸ். ஸோ யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து நீங்கள் பேங்க்கில் போயிட்டு சலான் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து மணியை பே பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மனே ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணணும். ஒரு விஷயம் வந்து நீங்கள் இமேஜ் உங்களோட இமேஜ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அதில் வந்து 1 MB இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட நீங்கள் அப்லோட் பண்ணும்போது உங்களோட ஃபைல் நேம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் டாட் அப்படின் தான் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் சலான் வந்து அப்லோட் பண்ணும்போதும் ரிஜிஸ்டர் நம்பர் டாட் JPG அப்படின்னு தான் உங்கள் ஃபைல் நேம் வந்து இருக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து ப்ராசஸ். ஸோ யாருக்காவது தெரியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.